வணக்கங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீட்டிலையே இயற்கையாக பயோ என்சைம் வச்சு எப்படி டிஷ் வாஷ் ஜெல் செய்யுதுன்னு. அதாவது பாத்திரம் விளக்குற ஜெல் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த ஜெல் ஷேப்பில் இருந்தால் தான் பிடிக்குது. அதில் இந்த கெமிக்கல் கடையில் வாங்குறது எல்லாமே பயங்கரமான கெமிக்கல். அதை போட்டு பாத்திரம் விளக்கும் போது அது பாத்திரத்தில் இருந்து அது சுத்தமாக போகவே போகாது. அதை கழுவுறதுக்கு அந்த நுரையை கழுவுறதுக்கு தண்ணி வர செலவு அதிகமாகும். ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா பயோ என்சைம் வச்சு டிஷ் வாஷ் ஜெல் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஜெல் ஃபார்ம்லேயே நம்ம செய்ய போகிறோம். நான் பார்த்திங்க அப்படின்னா நான் சாம்பல் வச்சு தான் பாத்திரம் விளக்குவேன். எனக்கு இதெல்லாம் தேவையில்லை. பட் நிறைய பேர் கேட்குறாங்க டிஷ்வாஷ் ஜெல் ஜெல் மாதிரியே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய பேருக்கு இந்த பாத்திரம் விளக்குறது தான் சரிப்பட்டு வரல. பயோ என்சைம் வச்சு டிஷ்வாஷ் ஜெல்லும் பண்ணணும். மாதிரியே அவங்களுக்கு கடையில் வாங்குற அந்த ஜெல் மாதிரியே எஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இது நானே யோசித்து எந்த பொருளை சேர்த்தா அதில் ஜெல் மாதிரி நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அதை விட முக்கியமாக கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கணும், தண்ணி செலவும் கம்மியாகணும், பாத்திரமும் நல்லா சுத்தமாகணும் அப்படிங்கிற விதத்தில் நான் யோசித்து நானே கண்டுபிடிச்ச ஃபார்முலா தான் இது. வாங்க கற்றல் பயோ என்சைம் டிஷ் வாஷ் ஜெல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் 1 டம்ளர் சோள மாவு எடுத்திருக்கேன். அதாவது கார்ன்ஸ்டார்ச் கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் 1 டம்ளர் நான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அதை கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. எந்த சின்ன கட்டியுமே இருக்க வேண்டாம். கட்டி இருந்துச்சுன்னா அதை சூடு பண்ணும்போது நமக்கு கட்டி கட்டியாகும். அதனால் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு இப்போ அதை அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கலக்காமல் விட்டிங்கன்னா அது கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கைவிடாமல் நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வெந்து இப்போ நமக்கு ஒரு கஞ்சி பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஜெல்லாக கிடைக்க போகுது. இதோ நமக்கு கிடைச்சிச்சு. இவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஜெல் மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்கு இடையில் நம்ம பயோ என்சைம் செஞ்சுருக்க கண்டெய்னரில் அடியில் தங்குற பல்ப் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து நல்லா கையாலே மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் என்சைம் கலந்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக எந்த கட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம காய்ச்சி வச்ச இந்த கார்ன்ஃப்ளவர் கஞ்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வருது. இப்போது இந்த கஞ்சி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்குவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அது ஆற கொஞ்சம் கட்டியாக ஃபார்ம் ஆகும். அதனால் மிக்ஸியில் போட்டு நம்ம அடித்தோன்னா நமக்கு நல்லா ஜெல் ஃபார்மில் கிடைக்கும். பார்த்திங்களா, அரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஜெல் ஃபார்மில் கிடைச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம டிஷ் வாஷ் ஜெல் செய்ய போகிறோம். இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பயோ என்சைம் பல்ப் பேஸ்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் ஜெல்லை சேர்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ஜெல் சேர்த்துக்கலாம். லிக்விடாக செமி லிக்விடாக வேணும்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கார்ன்ஃப்ளவர் ஜெல்லை ஆட் பண்ணுறதை குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஜெல்லை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு சூப்பராக டிஷ் வாஷ் ஜெல் இதோ ரெடி ஆகிடுச்சு. கடையில் வாங்குகிற ஜெல் போலவே. இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் என்சைம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. என்சைம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த திக்னஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ஜெல் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் செமி லிக்விடாக ஓரளவுக்கு லிக்விடாக இருக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் என்சைம் ஆட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். சூப்பரான ஒரு ஜெல் கிடச்சிடுச்சு. பார்த்திங்களா, எவ்வளோ அருமையாக இயற்கை முறையில் வீட்டிலையே நம்மளோட நேச்சுரல் பயோ என்சைம் வச்சு டிஷ் வாஷ் ஜெல் பண்ணியாச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இனிமேல் தயவு செஞ்சு கடையில் விற்கிற கெமிக்கல் டிஷ் வாஷ் ஜெல் வாங்காதீங்க. வீட்டிலையே நம்ம கற்றல் பயோ என்சைம் டிஷ் வாஷ் ஜெல் செஞ்சு பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சூப்பராக ஜெல் மாதிரியே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்னும் லிக்விடாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பயோ என்சைம் ஆட் பண்ணி அதை லிக்விட் ஃபார்மில் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஜெல்லை ஒரு டப்பாவில் ஏற்கனவே இருக்கிற டிஷ் வாஷ் ஜெல் டப்பாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் செஞ்சுட்டு ஓரத்தில் கழுவி பார்த்தேன். ரொம்ப அருமையாகவே இருந்தது. அதுவும் ஒரு நைட் ஊறினுச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். இதில் சேர்த்துருக்க அந்த சோள மாவு கார்ன்ஸ்டார்ச் பார்த்திங்கன்னா அது பாத்திரங்களை பளபளக்க வைக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது.
இதில் உங்களுக்கு நுரை வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சோப்நட் லிக்விட் அதை பாத்திரம் விளக்கும் போது இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு சோப்நட் லிக்விட் கொஞ்சம் ஆட் பண்ணி விளக்கலாம். பட் அது தேவையில்லை என்ன கேட்டால். அதில் நுரை வரும். அந்த நுரையை கழுவுறதுக்கு இன்னும் நிறைய தண்ணி செலவு பண்ணுவீங்க. இதுவே பார்த்திங்கன்னா பாத்திரத்தை நல்லா சுத்தமாக பளபளன்னு ஆகுது. நான் பயன்படுத்தி பார்த்தேன், நிஜமாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. நாம் இயற்கை சார்ந்த வாழ்க்கை முறைக்கு மாறி வரும்போது முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த செலவும் அதிகம் இல்லாமல் இயற்கையான பொருட்களை வச்சு எப்படி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் செஞ்சு பயன்படுத்தணுங்க. என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே போய் சேரணும். அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம கற்றல் சேனல் லிங்க்கையும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கற்றல் பயோ என்சைன் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வையகம். நன்றிங்க.